ஈரோடு, கோயம்புத்தூர், கடலூர், திருச்சி இந்த மாவட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா வாழை வந்து அதிகமாக பயிரிடுவாங்க. இந்த வாழை வந்து அறுவடை ஆனதுக்கப்புறம் அழிக்கிறது தான் பெரிய ப்ராசஸ். எல்லா ஏரியாலேயும் டிஃப்ரெண்ட்டான மெத்தடு வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஈரோடு, கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா டிராக்டரு வித் PTO பவர் மூலமாக ரொட்டாவேட்டர் மூலமாக அழிக்கிறாங்க. அந்த ப்ராசஸ் தான் பார்க்குறோம். வாழை பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வளரும். 10 அடி 20 அடி உயர வாழையோட ரகத்தை பொறுத்து பார்த்திங்கன்னா வளரும். இந்த வாழை அழிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அதிக ஹார்ஸ் பவர் PTO பவர் இருக்கக்கூடிய டிராக்டர் வந்து யூஸ் பண்ணாங்க. PTO மூலமாக பார்த்திங்கன்னா ரொட்டாவேட்டர் ஸ்பெஷலான ரொட்டாவேட்டர் போட்டு இந்த வாழை வந்து அழிச்சிட்டுருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். டிராக்டரில் என்ன ஆல்ட்ரு பண்ணணும், ரொட்டாவேட்டர் வந்து எந்த மாதிரி எடுக்கணும், கத்தி எந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் அதில் தெளிவாக இருக்கும். ஸோ இந்த அப்ரோச்சை பற்றி உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.